ஒரு நல்ல போட்டோ கதை சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனா போட்டோ எடுக்கிற ஒரு பெண்மணியை பற்றி தான் இந்த வீடியோ. இந்தியாவோட முதல் பெண் போட்டோகிராஃபர் யாருன்னு தெரியுமா? ஹோமாய் வியாரவல்லா. ரொம்ப பிரபலமான புகைப்பட கலைஞரா அப்பவே இருந்திருக்காங்க. அப்படி என்ன புகைப்படங்கள் அவங்க எடுத்திருக்காங்கன்னு நீங்க நினைக்கலாம். நம்ம இந்திய வரலாற்றோட மிக முக்கியமான புகைப்படங்களை அவங்க தான் எடுத்திருக்காங்க. நம்ம இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்து முதன்முறையா கொடியேற்றும் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் ஹுமாயி வியாரவல்லா அவங்களோடது தான். மேலும் நேரு ஒரு புறாவை சுதந்திரமா பறக்க விடுவது போல ஒரு புகைப்படத்தை நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அதுவும் அவங்க எடுத்தது தான். காந்தியின் இறுதி ஊர்வலத்தையும் அந்த வரலாற்று பதிவையும் செய்தது அவங்க தான். தன்னுடைய 13வது வயதுல புகைப்படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னுடைய கணவர் மாணிக்ஷா வைராலா ஒரு புகைப்பட கலைஞர். அவர் மூலமாக தான் இவங்க கைக்கு கேமரா வந்திருக்கு. ஆரம்பத்துல ஆண்கள் ஆதிக்கம் அதிகமா நிறைந்தது இந்த புகைப்பட கலைஞர்கள் மற்றும் ஜேர்னலிஸ்ட் வேலை. ஆரம்பத்துல அவங்க எடுத்த புகைப்படங்கள் எல்லாமே அவருடைய கணவர் பேர்ல தான் வெளிவந்திருக்கு. அப்போதைக்கெல்லாம் கேமரா 9 கிலோ இருக்குமா. அதை சைக்கிளில் வச்சு பல இடங்களுக்கு சென்று புகைப்படம் எடுத்திருக்கிறாங்க ஹுமாயி. அதற்கு பிறகு நிறைய போராட்டங்களுக்கு பின்னாடி தன்னுடைய அடையாளத்தை மிக அழுத்தமா பதிவு செஞ்சிருக்காங்க. பிரிட்டிஷ் அரசு அவங்களுக்கு தகவல் தொடர்புல ஒரு முக்கிய பொறுப்பும் கொடுத்திருக்காங்க. அவங்கள சிறப்பிக்கும் வகையில 2011ஆம் ஆண்டு ஹுமாயுடைய 97வது வயசுல அவங்களுக்கு பத்ம விபூஷன் விருது அறிவித்தது மத்திய அரசு. அப்பவே ஒரு பெண் புகைப்பட கலைஞரா இருக்கிறாங்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். இருந்தாலும் இவரோட சாதனைக்கு கொஞ்சமும் குறைவில்லாம நம்மளுடைய தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில் ஒரு புகைப்பட கலைஞர் இருக்கிறாங்க. அவங்க தான் சத்யபாமா. சத்யபாமா அவர்களுடைய கணவர் ஒரு புகைப்பட கலைஞர். திடீரென ஒரு நாள் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருது. அப்பொழுது ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சிக்காக முன்பணம் வாங்கிட்டு புகைப்படம் எடுக்கிறதா ஒப்புக்கொண்டிருந்ததால நிச்சயமா புகைப்படம் எடுக்க செல்ல வேண்டிய நிலைமை. அவரால் முடியாததால என்ன செய்யறதுன்னு தெரியாம துவண்டு போயிருந்திருக்காரு. இதை பார்த்த சத்யபாமா ஒரு மன துணிவோட நான் போட்டோ எடுக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்பத்துல தயங்கிய கணவர் வேற வழி இல்லாம கேமராவை தன் மனைவி கையில கொடுத்திருக்காரு. சில அடிப்படை சந்தேகங்களை கேட்டுக்கிட்டு புகைப்படம் எடுக்க சென்றிருக்கிறாங்க சத்யபாமா. அவர் வீட்டுக்கு திரும்பினதுக்கு அப்புறம் எடுத்த புகைப்படங்களை பார்த்திருக்கிறார் அவருடைய கணவர். அசந்து போயிட்டாராம். அத்தனையும் அவ்வளவு அற்புதமாக வந்திருக்குது. அந்த நிகழ்ச்சியை நடத்தினவங்களுக்கும் அவ்வளவு திருப்தி. அவ்வளவுதான். காலம் ஓடி இருக்கு. கேமரா டெக்னாலஜின்னு மாறிட்டே இருந்தாலும் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இன்றளவும் தன் ஒற்றை கையில் மிக லாவகமா மின்னல் பாய்ச்சி புகைப்படம் எடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த சத்யபாமா. இவர் ஊரிலும் இவரை ரொம்ப கைராசிக்காரராக கொண்டாடுறாங்க. ஒரு இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணுனாலும் இவங்க கிட்ட வந்து தான் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்துக்கிறாங்க. திருமணத்துக்கு வரன் பார்க்க இவர் புகைப்படம் எடுத்தால்தான் எளிதில் வரனும் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ஆணுக்கு பெண்ணுங்கு இளைப்பில்லை காணென்று கும்மியடி என்று பாரதி சொன்னதை மீண்டும் ஒருவரை நிரூபித்திருக்கின்றார் சேலம் தீவெட்டிப்பட்டி சத்யபாமா. இது போல பல வீடியோக்களை நீங்கள் பார்க்க சூரியன் FM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.